கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. கார்த்திக்கிட்ட வந்து காலைல ஏஞ்சோடனே தீபா வந்து, சார் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் வந்து வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்ல விஷயம், நீங்கள் நம்ம கம்பெனிக்கே வந்துடுங்க அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னே, இல்லை சார் வேணாம், நான் தனியாகவே வேறு கம்பெனியில் பார்த்துக்கிறேன், அப்போ தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி தீபா அது உங்கள் விருப்பம், நீங்கள் வேலைக்கு தாராளமாக போகலாமா அப்படின்னா, தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஆஃபீஸ் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வந்து கார்த்தி வந்து ஆஃபீஸ்க்கு வந்தோன்னே இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா கிட்டே வந்து ஒவ்வொருத்தரையாக வர சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வந்து ராஜா வர்றாப்புல. ராஜா வந்து தீபாவை வந்து நிப்பாட்டுறாங்க. எனக்கு என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து இங்கே வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு இன்டர்வியூக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா நீங்கள் இங்கே தான் ஒர்க் பண்ணுறீங்களான்னு, ஆமாம் நான் தான் இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், முன்னாடியே வந்து ரெஸ்யூம்லாம் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராஜா. இல்லை அதெல்லாம் கொண்டு வரல, இப்போ தான் வந்திருக்கேன் உங்கள் எம்டியை பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாட்டா சொல்கிறாங்க. இல்லை ஒரு பொண்ணு வந்திருக்காங்க இன்டர்வியூக்கு, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எம்டி கிட்ட வந்து சொல்லிடு அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லிடுறேன், ரெஸ்யூம்லாம் அனுப்பலையேண்ணே, அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு ஆட் பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் வெயிட் பண்ணுறேன், நான் சொல்கிறேன் வெயிட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னோடனே, கார்த்தி வந்து கேட்குறாங்க, இன்டர்வியூவில் கடைசியாக வந்தாங்களே அவங்கள வந்து செலக்ட் பண்ணிடலாமா அப்படின்னோடனே, அவங்க எங்கே இருக்காங்க நிவேதா அப்படின்னு ஒரு பொண்ணை கேட்குறாங்க. சார் அவங்க அப்போயே போயிட்டாங்க சார் அப்படின்னோடனே, போயிட்டாங்களா, செலக்ட் பண்ணலான்னு பார்த்தேன் அப்படின்னோடனே, வேறு யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே கார்த்திக், ஆமாம் ராஜா உள்ளே வந்துடுறாப்புல. வந்துட்டு, ஆமாம் சார் ஒருத்தவங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பொண்ணு, நான் தான் எல்லா ரெஸ்யூமும் பார்த்துட்டேனே அப்படின்னோடனே, இல்லை இவங்க புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக வந்து கார்த்திக் ரூம்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. கார்த்திக் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காப்புல. அப்போன்னு பார்த்து தீபா கரெக்டாக வராங்க. அதை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சார் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. அதை நான் கேட்கணும் தீபா அப்படின்னு கார்த்திக் கேட்குறோன்னே, சார் நான் நினச்சி கூட பார்க்கல சார், நான் உங்கள் கம்பெனிக்கு மறுபடியும் வருவேன் அப்படின்னு. நான் கூட தான் எதிர்பார்க்கல நீங்கள் இங்கே வருவீங்க, நம்ம 2 பேரையும் முருகர் உங்களுக்கு வேண்டுற கடவுள் வந்து சேர்த்து வைக்கிறாரு போல தீபா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் நான் வேறு கம்பெனி போய் பார்த்துக்கிறேன்னு. இருங்க எங்கே போகிறீங்க வந்து உட்காருங்க அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாப்புல. ஏன் சார் அப்படின்னோடனே, இல்லை இந்த கம்பெனிலே நீங்கள் வேலையை பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம் நீங்கள் வந்து, நானே மியூசிக் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுக்காக தான் இந்த கம்பெனி வாங்கினேன், அப்போ வந்து மியூசிக்கில் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டோ, நீங்கள் பாட்டு பாடுவீங்கன்னு அப்போ பாட்டுக்கிட்ட சொல்கிறப்பயே வந்து நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் போல். அப்போ உங்களுக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இன்னும் எனக்கு தெரியாமல் என்னென்ன திறமையெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு. ஆஹா கரெக்டாக நோட் பண்ணி கேட்குறாரு, இங்கே இருந்தால் நம்ம தினம் மாட்டிப்போம், அதனால் வேணாம் அப்படின்னு. இல்லை சார் நான் வேறு கம்பெனிக்கு வந்தேன், சும்மா ஜென்ரலாக வந்தேன், வேறு ஏதாவது நீங்கள் என்ன சிங்கிங் காம்படிஷன் மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வர, நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, இருங்க தீபா உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல இங்கே வேலையை போட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கார்த்திகிட்ட. அப்பான்னு பார்த்து ஸ்னேகா வந்து, என்ன எம்டி வந்து இவங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்க, இன்டர்வியூ எடுத்தோமா செலக்ட் பண்ணோமான்னு இல்லாமல் இவளை கொஞ்சம் தட்டி வைக்கணும் நம்ம. ஆமாம் அவளை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, கல்யாணம் ஆனவ மாதிரி தானே இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படி. தீபா ஒரு விஷயம், நீங்கள் இந்த கம்பெனிலே வேலை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நீங்கள் கேட்குற சம்பளம் வேணால் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னோடனே, இருக்கட்டும் சார் இங்கே இருந்தால் நம்ம 2 பேரும் சரியாக வராது சார், ஆனால் நான் இங்கே வேலை செய்யணுன்னா ஒரே ஒரு கண்டிஷன், என்ன அப்படின்னோடனே, நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லக்கூடாது. சரி நான் சொல்லலை, என் ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னோடனே, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாங்க எல்லோரும் ஸ்டாஃப் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து தீபா வந்து, இவங்க என்னோடய ஃப்ரெண்டு இங்கே ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க எல்லாருக்கும். அதை பார்த்தோன்னே இவங்க ஏற்கனவே ஃப்ரெண்டா அப்படின்ட்டு ஸ்னேகா வந்து கடுப்பாக்குறாங்க. அதோடு இந்த ப்ரோமோ சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.